வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஸ்வீடெக். நான் உங்கள் சஞ்சய். இன்றைக்கி என்ன ஒரு ஷேடாக தெரியுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்ததுனால உங்களுக்கு வீடியோ வந்து கரெக்டான டைமில் எடுத்து போட முடியல. அதனால் கொஞ்சம் இப்போ நைட் டைமாக இருக்கிறதுனால இருட்டுச்சு. அதனால் ஒரு சின்ன லைட் வெளிச்சம் மூலிமா நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் பார்த்து வந்திருப்பீங்க. ஒரு சூப்பரான நம்ம மொபைல்லே ஆல்ரெடி சாஃப்ட்வேர்லேயே இன்பில்டாக வந்த டால்பி அட்மஸ். அந்த டால்பி அட்மஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு நான் சொல்கிற முதல்ல நல்லா கேட்டுக்குங்க. டால்பி அட்மஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி நிறுவனம் மூலமாக பார்த்தீங்கன்னா பல சவுண்ட்ஸ் அண்ட் மியூசிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஹெச்டி மற்றும் 3D என்ன சாங்ஸில் போய் ஆடியோவில் போய் 3D என்ன இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஆடியோவில் என்ன 3D இருக்குன்னா அந்தளவுக்கு அக்யூரேட்டாக கிளியரன்ஸாக இருக்கும் வீடியோ ஆடியோ எல்லாமே அவங்க போடுறது. டால்பி அட்மஸ் அப்படின்ற யூடியூப்பில் ஒரு சேனலே இருக்குது, அவங்க கம்பெனியான சேனல். நம்ம இன்றைக்கி நம்ம ஃபோனில் இருக்கிற சாங்ஸ் எல்லாமே வந்து எப்படி டால்பி அட்மஸ் சாங்ஸாக மாற்றுறது, அதில் இருக்கிற சேஞ்சஸ் மிக்சர்லாம் நம்ம எப்படி நம்ம மொபைல்லே சேஞ்ச் பண்ணுறது பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை அடுத்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஹிட்டான வீடியோ தான் உங்களுக்கு போடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டென்ட் வந்து நீங்கள் இதை போடலாம், இன்னும் எக்ஸ்ட்ரா இதை பற்றிலாம் போடுங்க, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் நீங்கள் சொல்கிற வீடியோவை நான் வந்து அந்த கண்டென்ட்டை எடுத்து போடுறேன். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டால்பி அட்மாஸ் அப்படின்ற சாஃப்ட்வேர் வந்து ப்ளே ஸ்டோர்லாம் இல்லை, ஒரு சில ஃபேக் அப்ளிகேஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ஆல்ரெடி நம்ம மொபைல்லே இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி ஆன் பண்ணி சவுண்ட் எஃபெக்டில் எப்படி இருக்குன்னு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா, மேலே நம்ம மொபைல் எப்பவும் ஸ்வைப் பண்ண மாதிரி ஸ்வைப் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டால்பி அப்படின்ட்டு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இங்கே டால்பின்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் டர்ன் ஆன் பண்ணாலே போதும், டால்பி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வரும். இல்லை நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா அதை லாங் ப்ரெஸ் பண்ணியும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பாருங்கள், டால்பி அட்மஸ்ன்ட்டு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஆனில் இருக்குது. நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது வந்து என் மொபைலில் வந்து மேலே இப்படி ஸ்வைப் பண்ணால் இருக்குது. ஒரு சில மொபைலில் வந்து மேலே இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் என்ன பண்ணுங்கள், தன்னோட மொபைலில் இருக்கிற செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கங்க. செட்டிங்ஸில் ஸ்வைப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரிங்டோன்ஸ் அண்ட் வால்யூம்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா டால்பி அட்மஸ் அப்படின்ற இது இருக்குது. நீங்கள் அதில் போய் செக் பண்ணிங்க. மேலே இருந்தால் நம்ம ஈஸியாக மேலே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டால்பி அட்மஸ் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து டேரெக்டாக மியூசிக் ப்ளே பண்ண முடியாது. நம்மளோட தனியாக மியூசிக் பிளேயரில் சாங்ஸை வந்து ப்ளே பண்ணிவிட்டு மட்டும்தான் இதில் வந்து ஆப்ஷன்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சாங் ப்ளே பண்ணி டெமோ பண்ணி காமிக்கிறேன். ப்ளீஸ் யூஸ் ஹெட்ஃபோன்ஸ் அப்படின்ற ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பேஸ் சவுண்ட்ஸ் எஃபெக்ட்ஸ்லாம் நம்ம வந்து தனித்தனியாக டால்பி அட்மஸில் வந்து நம்ம வந்து இப்போ செக் பண்ணி காமிக்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்போது ஒரு 10 செகண்ட்குள்ளே சீக்கிரம் உங்கள் ஹெட்செட் எடுத்து மாட்டிட்டு ஹெட்செட்டில் மட்டும் கேளுங்க. இல்லாட்டி உங்களோட பெரிய பெரிய ஹோம் தியேட்டர் சப்வூஃபரில் கனெக்ட் பண்ணி கேட்கலாம். மொபைல் ஸ்பீக்கரில் கேட்காதீங்க, அந்தளவுக்கு டால்பி அட்மஸோட எஃபெக்ட் வந்து மொபைல் ஸ்பீக்கரில் வராது. நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ இதோட ஆப்ஷன்ஸ்லாம் சொல்லிடுறேன், கேட்டுங்க. மேலே வந்து ஆன் பண்ணுற மாதிரி ஒரு பவர் ஐக்கான் இருக்குது. அதை கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி அட்மஸ் அப்படின்ற அவங்களோட கம்பெனி நேம் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளே பண்ணுற மியூசிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. நம்ம கேம் விளையாட போகிறோம், கேமிங் சவுண்ட்னா கேமுக்கு, அதுக்கப்புறம் நம்ம பேசின வாய்ஸ் ரெக்கார்ட் சவுண்ட் கேட்க போகிறோம்னா வாய்ஸ் ரெக்கார்டு, இல்லை எல்லாத்துக்குமே ஒரு காமனாக வேணும்னா கஸ்டம் ஆப்ஷன் இருக்குது. மூவி ப்ளே பண்ணி கேட்குறோன்னா மூவி ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம மியூசிக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே சென்டரில் விட்டுருங்க. கீழே பார்த்தீங்கன்னா மேனுவல் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசி வந்து 4வது ஆப்ஷன் கிளிக் பண்ணிது. இதுதான் மேனுவல், அதாவது ஈக்குவலாக இருக்கும் எல்லா சவுண்ட்ஸுமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ் மட்டும் ஃபோக்கஸ் சவுண்ட் இருக்குது. இந்த ஃபோக்கஸ் சவுண்ட் எதுக்குன்னா நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கிற பேஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். பேஸ் மட்டும் அதிகமாக இருக்கும். இதுக்கடுத்து சென்டரில் பார்த்தீங்கன்னா பேஸ் அண்ட் ட்ரபிள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரபிள் மட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது நார்மல்லே இருக்கட்டும், மேனுவல்லே இருக்கட்டும். அது கீழே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. சவுண்ட் விஷுவலைசர், டைலாக் என்ஹான்சர், வால்யூம் லெவலர் அப்படின்னு இருக்குது. நம்ம சாங் ப்ளே பண்ணும்போது இந்த வால்யூம் லெவல் ஆன் பண்ணால் மட்டும்தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நம்மளால் செய்ய முடியும். இப்போ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்னாலையும் எப்படி என்னென்னலாம் பாட்டு வந்து நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றத சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுல் ட்ரபிள் வந்து இந்த 2 இதுலேயும் காமிக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து அவங்கள சாங் பாடுற வாய்ஸ் வந்து
இது ரெண்டுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த ஒரே ஒன்று மட்டும் தான் ஹை பேஸ், ஃபுல்லாக நம்ம பேஸ் வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு சூப்பரான நீங்கள் வந்து பேஸ் லைக்கராக இருந்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர், இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம எல்லா மொபைல்லையும் வருது. இப்போ உங்களுக்காக ஒரு சாங் ப்ளே பண்ணுறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஹெட்ஃபோன் வந்து எல்லோரும் மாட்டிங்க. நீங்கள் சாங் நார்மலாக கேட்குறதுக்கும் இந்த இதுவில் கேட்குறதுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து என்னோடய காலர் மைக்கை வந்து எஜெக்ட் பண்ணிடுறேன், ஏன்னா உங்களுக்கு அதனால் எஜெக்ட் பண்ணிடுறேன். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்மளுடைய மியூசிக் பிளேயர், உங்களோட ஃபேவரட் மியூசிக் பிளேயர் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மியூசிக் வேணுமோ அந்த மியூசிக் ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். நார்மலாக நீங்கள் கேட்குறதுக்கும் அதில் போய் வந்து நீங்கள் மாற்றுறதுக்கும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிங்க. இப்போ சாங்கை ப்ளே பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் சாங் வந்து ப்ளே ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து இது நம்ம டால்பி அட்மாஸ் வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் பேஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் போய் ஆயிடுச்சு. இப்போ மேலே இருக்கிற ஆப்ஷன் வந்து நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதாவது மூவி, மியூசிக், கேம், வாய்ஸ், கஸ்டம், இது 5 ஆப்ஷனுமே உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள். பார்த்தீங்கன்னா சவுண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருப்பீங்க. டால்பி அட்மாஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆப் வந்து இது ஆல்ரெடி நம்ம இன்பில்ட் மொபைல்லே இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை, அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே யூடியூப்பை கட் பண்ணாதீங்க. நீங்கள் இதே போல் உங்கள் மொபைலில் இருக்கா இல்லையா அப்படின்றத ட்ரை பண்ணி சொல்லுங்கள். எப்படி இருக்குது சவுண்ட் எஃபெக்ட், பேஸ் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்குது, பிடிச்சிருந்தா அப்படியே யூடியூப்குள்ளே வந்து நைஸ் ப்ரோ, அதாச்சும் உங்களோட ஃபேவரட் கமெண்ட் என்னவோ உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே போல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மொபைலில் இந்த மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் அவங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லோரும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை வந்து அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.